வெல்கம் பேக் டு அவர் சேனல் மாணக்கராசிரியர். இன்றைக்கி இந்த வீடியோவில் 12th ஸ்டாண்டர்ட் காமன் ஆஃப் இயர்லி எக்ஸாமினேஷன் டிசம்பர் 2026 பியூர் சயின்ஸ் பாட்னிக்கான ஒரு ஒரிஜினல் கொஸ்டின் பேப்பர் தான் பார்க்க போகிறோம். ஸோ அது பார்க்கறதுக்கு முன்னாடி மாணக்கராசிரியர் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணுவோம். பியூர் சயின்ஸ் பாட்னி பொறுத்த வரைக்கும் டோட்டல் மார்க் வந்து 70 மார்க் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ 1 மார்க்லாம் 1 by 1 பாருங்கள். வைரஸ் ப்ரீ பிளான்ஸ் ஆர் டெவலப்டு ஃப்ரம் மெரிஸ்டம் கல்ச்சர். த டெக்னிக் ஃபார் எத்திடியம் புரோமைட் அக்ரோஸ் செல் எலக்ட்ரோபோரசிஸ் ஆல்கே விச் இஸ் யூஸ்டு ஃபார் ப்ரொடக்ஷன் ஆஃப் சிங்கிள் செல் ப்ரோட்டீன். ஸோ சிங்கிள் செல் ப்ரோட்டீனாலே நமக்கு என்ன வரும் அப்படின்னா ஸ்பைருலினா தான். டிஎன்ஏ எலமெண்ட்ஸ் அபிலிட்டி டு பொசிஷன். அதே மாதிரி கேமிட்ஸ் ஆர் நெவர் ஹைப்ரிட்ஸ். லா ஆஃப் செக்ரிகேஷன். ரூமினேட் எண்டோஸ்போம் ஃபவுண்டின். ஸோ எதில் இருக்குது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் ஏன்னு நினைக்கிறேன், செக் பண்ணிக்கோங்க. பியூர் சயின்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் நான் அப்டேட் பண்ணக்கூடிய கொஷின் பேப்பர்லாம் கொஞ்சம் நல்லா ரிவைஸ் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக இதுலேருந்து உங்களுக்கு கொஷின்ஸ் வரும். குயின் ஆஃப் ஸ்பைசஸ் நம்ம எதை சொல்கிறோம். இப்போ குயின் ஆஃப் ஸ்பைசஸா அப்படிங்கிறது வந்து பார்த்தோன்னா கார்டமம் தான். ஸோ இந்த மாதிரி இன்சைட்லேருந்தும் உங்களுக்கு கொஷின் வந்து கேட்கலாம். வாட் இஸ் விவிபாரி? நேம் த பிளான் குரூப் எக்ஸாபிட் இன் விவிபாரி. ப்ரொடக்டிவிட்டி ஆஃப் ப்ரோபண்டல் ஜோன் வில் பி லோ. ஒய்? வாட் இஸ் ஓசோன் ஹோல்? Name the chemical used for gene transfer. Lysosomes. Name the 7 contesting traits of mental. Pollination gymnosperm difference from angiosperm. Give the reason. Write the short note of pollen kit. Enumerate the use of turmeric. Compulsory. Write the notes of heterosis. Write the effects of global warming. Pyramids of energy always upright. Give the reason. இது ரொம்ப முக்கியம். அதே மாதிரி advantage of BT cotton, gene mapping, TS of mature anther. So 5 mark பொறுத்த வரைக்கும் endosperm type. Enumerate the anatomical adaptation of xerophytes. Generally human activity against two ecosystem. Where was student? How will you protect ecosystem? Difference between continuous variation, discontinuous variation. What attributes Arabitas thaliana suitable marker? What are the effects of deforestation? What are the different type of hybridization? Compare the various type of blotting technique. Explain the basic concept in plant tissue culture. How will you prepare organic pesticides? இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதெல்லாம் நல்லா ரிவைஸ் பண்ணிக்கோங்க. ஸோ பியூர் சயின்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் இந்த கொஸ்டின் பேங்க் நல்லா ரிவைஸ் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக இதில் இருந்து வரும். ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மாணக்கராசிரியர் யூடியூப் சேனல். தேங்க்யூ.